பெரியவா சரணம் பெரியவா வானொலியின் மாலை நிகழ்ச்சிகள் ஆரம்பமாகின்றன. இன்றைய எமது நிகழ்ச்சிகள் நித்திய குரு பாதுகா பூஜா, ஸ்ரீ ரா கணபதி அவர்கள் எழுதிய புத்தகத்தின் ஒளிவடிவம், ஆன்மீக உரை, மகா பெரியவா மகிமை, உபன்யாசம், பெரியவா சரணம். பெரியவா சரணம் அடுத்த நிகழ்ச்சி நித்திய குரு பாதுகா பூஜை. शुक्लां भरतरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये. ममोपात्त समस्त दुरिदक्षयद्वार श्री परमेश्वर प्रीत्यर्थं गुरुप्रसाद सिद्ध्यर्थं गुरुप्रीत्यर्थं गुरुपादपूजां अद्य करिष्ये. गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णुः गुरुर्देवो महेश्वरः गुरुस्साक्षात् परब्रह्म तस्मै श्रीगुरवे नमः. अपारकरुणासिन्धुं ज्ञानदं शान्तरूपिणं श्रीचन्द्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहम्. सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्पराम्. एल्लोरुम् गुरुव பெரிவாள தியானம் பண்ணிண்டு அர்ச்சனை பண்ணுவோம். அஷ்டோத்திரம் பெரிவா அஷ்டோத்திரம், பல அஷ்டோத்திரங்கள் இருக்கு, அதுல எளிமையா சுலபமா எது இருக்கோ அதை நான் இப்ப சொல்றேன். எல்லோரும் இதை கேட்டுண்டே திருப்பி சொல்ல முடிஞ்சுவா சொல்லி சொல்லி பெரிவாளுக்கு பாதத்துல ஒவ்வொரு புஷ்பத்தை அர்ச்சனை பண்ணலாம். ओम श्री कांची काम कोटि पीठाधीश्वराय नमः. श्रीमत् चंद्रशेखरेन्द्र सरस्वती गुरुभ्यो नमः. सन्यासाश्रम शिखराय नमः. काशाय दंडधारिणे नमः. सर्वपीठापहारिणे नमः. स्वामीनाथ गुरवे नमः. करुणासागराय नमः. जगदाकर्षण शक्तिमते नमः. सर्वचराचर हृदयस्थाय नमः. ओम भक्त परिपालक श्रेष्ठाय नमः. धर्म परिपालकाय नमः. श्री जयेन्द्र सरस्वत्याचार्याय नमः. श्री विजयेन्द्र सरस्वती पूजिताय नमः. शिवशक्ति स्वरूपाय नमः. भक्ताभीष्ट प्रदायकाय नमः. ब्रह्मण्य पोषकाय नमः. ब्रह्म विष्णु शिवैक स्वरूपाय नमः. कांची क्षेत्रवासाय नमः. कैलाश शिखरवासाय नमः. स्वधर्म परिपोषकाय नमः. चातुर्वर्ण संरक्षकाय नमः. लोकरक्षण संकल्पाय नमः. ओम ब्रह्मनिष्ठा पराय नमः. सर्व पापहराय नमः. धर्मरक्षक संतुष्टाय नमः. भक्तार्पित धन स्वीकर्त्रे नमः. सर्वोपनिषत् सारज्ञाय नमः. सर्वशास्त्र गम्याय नमः. सर्वलोक पितामहाय नमः. भक्ताभीष्ट प्रदायकाय नमः. ब्रह्मण्य पोषकाय नमः. नानाविध पुष्पार्चितपदाय नमः. रुद्राक्ष क्रीडधारिणे नमः. भस्मोद्धूलित विग्रहाय नमः. सर्वज्ञाय नमः. सर्वचराचर व्यापकाय नमः. अनेक शिष्य परिपालकाय नमः. मनश्चांचल्य निवर्तकाय नमः. अभयहस्ताय नमः. भयापहाय नमः. यज्ञपुरुषाय नमः. यज्ञानुष्ठान रुचिप्रदाय नमः. यज्ञसंपन्नाय नमः. यज्ञसहायकाय नमः. यज्ञफलदाय नमः. यज्ञप्रियाय नमः. उपमानरहिताय नमः. स्फटिक तुलसी रुद्राक्ष हारधारिणे नमः. चातुर्वर्ण समदृष्टये नमः. ऋग्यजिस्साम अथर्वणादि चतुर्वेद संरक्षकाय नमः.
दक्षिणामूर्ति स्वरूपाय नमः, जाग्रत स्वप्न सुषुप्ति अवस्थातीताय नमः, कोटि सूर्य तुल्य तेजोमय शरीराय नमः, साधु संग संरक्षकाय नमः, अश्वगज गोपूजा निर्वर्तकाय नमः, गुरुपादुक पूजा तुरंतराय नमः, कनकाभिषिक्ताय नमः, स्वर्ण बिल्वदल पूजिताय नमः, सर्वजीव मोक्षदाय नमः, मूक वाक्तान निपुणाय नमः, नेत्र दीक्षादानाय नमः, द्वादश लिंग स्थापकाय नमः, गान रस प्रियाय नमः, ब्रह्मज्ञानोपदेशकाय नमः, सकल कला सिद्धिताय नमः, चातुर्वण्य पूजिताय नमः, अनेक भाषा संभाषण कोविताय नमः, अष्ट सिद्धि प्रदायकाय नमः, ओम श्री शारदामड सुस्थिताय नमः, नित्यान्नदान सुप्रीताय नमः, प्रार्थना मात्र सुलभाय नमः, पादयात्रा प्रियाय नमः, नानाविध मत पंडिताय नमः, श्रुति स्मृति पुराण ज्ञाय नमः, देव यक्ष किन्नर किंपुरुष पूज्याय नमः, श्रवणानंद कर कीर्तये नमः, दर्शनानंदाय नमः, अद्वैतानंद भरिताय नमः, अव्याज करुणामूर्तये नमः, शैव वैष्णवादि मान्याय नमः, श्री शंकराचार्याय नमः, दंड कमंडलोहस्ताय नमः, वीणा मृदंग सकलवाद्य नाथ स्वरूपाय नमः, रामकथा रसिकाय नमः, वेद वेदांग आगमादि सकल कला सदस प्रवर्तकाय नमः, हृदय गुहाशयाय नमः, शतरुद्रीय वर्णित स्वरूपाय नमः, केदारेश्वरनाथाय नमः, अविद्यानाशकाय नमः, निष्काम कर्मोपदेशकाय नमः, लघुभक्ति मार्गोपदेशकाय नमः, लिंग स्वरूपाय नमः, सालग्राम सूक्ष्म स्वरूपाय नमः, कालड्यां शंकर कीर्ति स्तंभ निर्माणकर्त्रे नमः, जितेन्द्रियाय नमः, शरणागत वत्सलाय नमः, श्रीशैल शिखरवासाय नमः, डमरुकनाद विनोदाय नमः, वृषभारूढाय नमः, दुर्मद नाशकाय नमः, आभिचारिक दोषहर्त्रे नमः, मिताहाराय नमः, मृत्युमोचक शक्त्याय नमः, श्री चक्रार्चन तत्पराय नमः, दासानुग्रह कारकाय नमः, अनुराधा नक्षत्र जाताय नमः, सर्वलोक ख्यातशीलाय नमः, वेंकटेश्वर चरण पद्म षट्पदाय नमः, श्री महात्रिपुर सुंदरी समेत श्री चंद्रमौलीश्वर पूजा प्रियाय नमः, श्रीमत् चंद्रशेखरेन्द्र सरस्वती सद्गुरु परब्रह्मणे नमः, गुरुभ्यो नमः, परम गुरुभ्यो नमः, परमेष्टि गुरुभ्यो नमः, परात्पर गुरुभ्यो नमः, गुरु परंपराभ्याम नमः, गुरु पादुकाभ्याम नमो नमः। அடுத்தது ஊதுபத்தி இருந்தா அதை காமிச்சு தூபம், நெய் தீபம் இருந்தா காமிச்சு அதை நெய் தீபம் தீபம் காமிச்சுட்டு நைவேத்தியம், நைவேத்தியம் வெத்தலைப்பாக்கு பழம் இதுலேருந்து ஆரம்பிச்சு அவாவாளுக்கு எது சௌரியமோ அதுபடி நைவேத்தியம் பண்ணலாம். அதுக்கு அடுத்தது கற்பூர ஹாரத்தி பண்ணி எல்லோரும் பிரதட்சிண நமஸ்காரம் பண்ணி பெரியவாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிண்டு எல்லோரும் க்ஷேமமாக இருக்கணும், லோகம் பரம மங்களமாக சௌக்கியமாக இருக்கணும், எல்லோரும் வியாதி வக்க இல்லாத ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யத்தோட சாந்தம் அமைதியோட ஞான வைராக்கியத்தோட எல்லோரும் நல்லவர்களாக இருந்து நன்மையை அடையணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பூஜையை தினம் செய்யலாம். குரு பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரஹ
குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரு பாத பூஜை நிறைவடைஞ்சது. பெரியவாசரம் பெரியவா சரணம். பெரியவா வானொலியில் நேயர்கள் அடுத்து கேட்க இருப்பது ஸ்ரீ ரா கணபதி அவர்கள் எழுதிய புத்தகத்தின் ஒளி வடிவம். அளிப்பவர் ஸ்ரீமதி உமா சங்கர் அவர்கள். தேனினும் இனிய சொல்லான் தீச்சுடன் மேனி கொண்டான் ஊனுயிர்க்குயிரதான ஒன்றினை கலந்து நின்றான். ஏன் இனி கவலை நெஞ்சே இன்றுனக் அருள் செய்தான் இஞ்ஞானவான் காமகோட்டி நாதனை நம்புவோமே. ஜே ஜே சங்கர ஹரஹர சங்கர. மகாப்பெரியவாளின் உபன்யாசங்களை ரா கணபதி அண்ணா தெய்வத்தின் குரல் என்ற பெயரில் ஏழு பாகங்களாக தொகுத்து நமக்கு அளித்ததின் இரண்டாம் பாகத்தின் அடுத்த பகுதி வேதம் வேத சாகை. வேதங்கள் அனந்தம், அதாவது முடிவே இல்லாதவை. வேத அந்தம் என்றாலோ வேதத்தின் முடிவு என்ற அர்த்தம். வேத முடி ஸ்ருதி சிரஸ் என்றாலும் வேதத்தின் முடிவுதான். முடிவே இல்லாத வேதத்தின் முடிவு என்றால் என்ன அர்த்தம்? தத்வரீதியிலே வேதங்களில் என்ன தாத்பரியங்களை சொல்லியிருக்கிறதோ அவை எல்லாவற்றுக்கும் முடிந்த முடிவான ஆத்ம சாட்சா்காரம் இந்த உபனிஷத் பாகத்திலேயே சொல்லப்பட்டிருப்பதால் அது வேதாந்தமாகிறது. அதாவது வேதத்தின் முடிவாக முடிவான கொள்கையாக இருக்கிறது. பிராமணனாக பிறந்த ஒவ்வொருவனும் கற்று ஓதி அபியசிக்க வேண்டிய சாகை என்ற வேத பிரிவுகளில் முதலில் சம்ஹிதை, பிறகு பிராமணம், அதற்கப்புறம் ஆரண்யகம் என்று வந்து ஆரண்யகத்தின் கடைசியிலே அந்த சாகையின் முடிவாக அந்தமாக உபனிஷத்துக்களே வருவதாலும் அவை வேதாந்தமாகின்றன. கணக்கே இல்லாத வேதங்களை இப்படி பல சாகைகளாக பிரித்ததன் நோக்கம் என்ன? ஜீவன் பரிசுத்தி பெற்று சாட்சா்காரம் பெறுவதற்கான சகல விஷயங்களையும் அவனுக்கு சொல்ல வேண்டும். அத்தியன ரூபத்திலும் யஜ்ஞம் முதலிய அனுஷ்டானங்களாலும் அவன் செய்ய வேண்டிய கர்மா, அதற்கான மந்திரங்கள், அப்புறம் யஜ்ஞத்தின் தத்வார்த்தமான விசாரணை, கடைசியில் பரமாத்ம தத்துவம் பற்றிய விசாரணையும் அதன் நிதித்தியாசனமும், அதாவது தியானம் பண்ணி பண்ணி அனுபவபூர்வமாக உணர்ந்து கொள்வதும், இப்படி மூன்றையும் ஒருவனுக்கு கொடுக்க வேண்டும். ஒரு ஜீவன் கடைத்தேறுவதற்கு எவ்வளவு அவசியமோ அவ்வளவு கொடுக்க வேண்டும். கடைத்தேறுவதற்கு அனந்தமான வேதங்களையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற அவசியமே இல்லை. அப்படி தெரிந்து கொள்வது அடியோடு சாத்தியமில்லாத காரியமும் ஆகும். பரத்வாஜர் மாதிரியான மகரிஷிகளும் வேத மலையில் மூன்று பிடிதான் எடுத்துக்கொள்ள முடிந்தது என்று கதை சொன்னேன் அல்லவா? ஆகையால் எவ்வளவு தெரிந்து கொண்டால் ஒரு ஜீவன் சம்ஸ்காரம் பண்ணப்பட்டு, அதாவது அழுக்கெல்லாம் நீங்கி சுத்தமாகி பரம்பொருளோடு கலப்பதற்கு போதுமோ அதையே ஒரு சாகை என்று அனந்தமான வேதங்களிலிருந்து பிரித்து கொடுத்திருக்கிறது. ஒரு சாகை என்பது ஒரு பிராமணன் பிறப்பது முதற்கொண்டு இறக்கும் வரையில் செய்ய வேண்டிய கர்மாக்களுக்கு உபயோகமான விஷயங்கள் அடங்கியிருப்பது. ஒரு சாகையை அத்தியனம் பண்ணி, அதாவது அவன் அதன் சம்ஹிதா மந்திரங்களை உருவேற்றி மனப்பாடமாக அத்தியனம் பண்ணி இந்த மந்திரங்களை வைத்துக் கொண்டு பிராமணத்தில் உள்ளபடி யஜ்ஜங்களை செய்து, அப்புறம் இந்த வெளிக்காரியத்துக்கும் உள்தத்துவத்துக்கும் பாலம் போட்டு கொடுக்கிற ஆரண்யகங்களை விசாரம் செய்து, கடைசியில் உள்தத்துவம் மட்டுமேயான உபனிஷத்துக்களை அனுசந்தானம் பண்ணி, பிறகு உள்ளும் புறமும் எல்லாம் ஒன்றாகி விடுகிற மோட்ச நிலையை அடைந்து விடுவதற்கு வசதியாக ஒவ்வொரு சாகையும் வகுக்கப்பட்டிருக்கிறது. பக்குவிகளானால் ஒரே ஒரு மந்திரம் கூட போதும் ஆத்மாவை கடைத்தேற்றுவதற்கு. இருந்தாலும் பொதுவாக ஒரு சாதாரண ஜீவன் பரிசுத்தமாவதற்கு
எத்தனையோ கர்மாக்கள், உபாசனை, ஜபம், தியானம் இவற்றை செய்ய வேண்டியதாகிறது. அப்படி ஒரு சாமானிய ஜீவன் களைத்தேறுவதற்கான அளவுக்கு ஒவ்வொரு சாக்கையிலும் மந்திரங்களையும் கர்மாக்களையும் தத்துவோபதேசங்களையும் கொடுத்திருக்கிறது. பிராமண அல்லாதார் விஷயம், பிராமணன் தவிர மற்றவர்கள் பரிசுத்தியாக வேண்டாமா? அவர்களுக்கு இந்த கர்மானுஷ்டானம், அத்தியனம் இவை இல்லையே என்றால் அவரவருக்கும் அவரவர் செய்கிற தொழிலே சித்தசுத்தியை தருகிறது. எந்த ஜாத்தியானாலும் தங்களுக்கு ஏற்பட்ட கர்மாவை, தொழிலை செய்து அதை ஈஸ்வரார்ப்பணம் பண்ணினால் சித்தி அடைந்து விடுகிறார்கள். இந்த விஷயத்தை பகவான் கீதையில் தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஸ்வகர்மணா தம் அப்யர்ஷ்ய சித்திம் விந்ததி மாணவகா. யுத்தம் செய்வது, காவல் காப்பது முதலான தொழில் ஒருத்தனுக்கு ஏற்பட்டிருக்கிறது. இன்னொருவன் வியாபாரம் செய்கிறான், பசுவை ரட்சிக்கிறான். வேறொருவன் இந்த நாளில் தொழிலாளர்கள் என்று சொல்கிற லேபர் போர்ஸாக இருக்கிறான். பிராமணன் சமூகத்துக்காக செய்ய வேண்டிய தொழில் என்ன? இந்த லோக ரீதியில் மற்றவர்கள் தொழில் செய்கிறார்கள். ஆனால் நம்முடைய லோக வாழ்க்கையில் பரமாத்மாவின் அனுகிரகம்தானே எல்லாவற்றுக்கும் முக்கியமாக வேண்டியிருக்கிறது. அதை சகல ஜாத்தியாருக்கும் சம்பாதித்துக் கொடுப்பதற்கான காரியங்களே பிராமணனுக்கு ஏற்பட்டவை. பரமாத்மாவோடு கூட முன்னமே சொன்னபடி அவரது அதிகாரிகளைப் போல இருக்கிற தேவர்களை சகல ஜீவ ஜந்துக்களிடமும் பிரீதி உள்ளவர்களாக பண்ண வேண்டியதும் பிராமணனின் தொழிலைச் சேர்ந்தது. அவன் அத்தியயனம் பண்ணும் மந்திரங்கள், அவன் புரிகிற கர்மானுஷ்டானங்கள் எல்லாமே சகல ஜாத்தியாரின் க்ஷேமத்தை உத்தேசித்தவைதான். இந்த லோகத்தின் லெவலை மீறிய சக்திகளோடு இவனுக்கு காரியம் இருப்பதால் இவன் மற்றவர்களை விட அதிக நியமங்கள் விரதங்களோடு இருந்து மந்திரசக்தியை சம்பாதித்துக் கொள்ள வேண்டியிருக்கிறது. மற்றவர்களுக்கு இவ்வளவு வேண்டாம், அவர்களுக்காகவும் சேர்த்து இவனுக்கு ஏற்பட்டிருக்கிறது என்று புரிந்து கொண்டால் இவனுக்கு மட்டும் ஸ்பெஷலாக வைத்திருக்கிறது என்ற தப்பபிப்பிராயம் உண்டாகாது. இந்த காரியம் தவிர லோக ரீதியிலேயே இவன்தான் எல்லா வித்தைகளையும் சாஸ்திரங்களையும் மற்ற எல்லார் செய்கிற தொழில் முறைகளையும் நன்றாக படித்து அவரவருக்கும் உரிய தொழிலை அவரவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். டீச்சிங், கற்றுக் கொடுப்பதே இவன் தொழில். மற்ற தொழில்களை இவனே செய்யாமல் அவற்றை பற்றிய நூல்களை பயில மட்டும் செய்து அததற்கு உரியவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதோடு நிற்க வேண்டும். மற்றவர்களின் சரீரத்தை காப்பாற்றுகிற காவல் காரியம், வியாபாரம், உடல் உழைப்பு முதலியவற்றை விட அவர்களுடைய தொழில் முறை, வாழ்க்கை நெறி இவற்றையே காப்பாற்றிக் கொடுப்பதன் மூலம் அவர்களுடைய மனசையும் அறிவையும் ரட்சித்துக் கொடுப்பதான இந்த தொழில் ரொம்பவும் பொறுப்பு வாய்ந்ததாக இருக்கிறது. இந்த பொறுப்பை ஆற்றுகிறவன் நல்ல சித்த பரிபக்குவம் வாய்ந்தவனாக இருந்தாலன்றி இவன் செய்கிற காரியம் பலன் தராது. மனசிலும் அறிவிலும் இவன் உயர்ந்த தூய்மையை அடைந்திருந்தால்தான் இவன் பிறரை அவற்றில் உயர்த்திவிட முடியும். அதே சமயத்தில் இவனுக்குத்தான் மற்றவர்களுக்கு இல்லாத பிரதிபந்தகம், ஹேண்டிகேப் ஒன்றும் இருக்கிறது. புத்தியால் காரியம் செய்கிறோம் என்பதால் இவன் மற்றவர்களை விட தனக்கு உயர்வு இருப்பதாக நினைத்து விட்டால் அது பெரிய பிரதிபந்தகமாகிவிடும். இம்மாதிரி காரணங்களால் இவனைத்தான் ரொம்பவும் பரிசுத்தப்படுத்த வேண்டியிருக்கிறது. நிரம்பவும் அகம்பாவம் உண்டாக கூடிய கேதுக்கள் இருந்தும் இவனை கொஞ்சம் கூட அகம்பாவமே இல்லாதவனாக பண்ண வேண்டியிருக்கிறது. அதனால்தான் இவனை 40 சம்ஸ்காரங்களால் நன்றாக வறுத்து எடுத்து சக்கையாக பிழிந்து சுத்தமாக்க வேண்டும் என்று வைத்திருப்பது. மந்திரங்கள் பலிதமாக வேண்டுமானால் கடும் நியமங்களை அனுஷ்டித்தால்தான் முடியும். தேள்கடி மந்திரம் மாதிரி ஒன்றை ஜபித்து விஷத்தை இறக்குகிறவர்களை இன்றைக்கும் பார்க்கிறோம். அவர்களை கேட்டால் நியமம் தப்பினால் தங்களுடைய ஜபம் பலிக்கிறதில்லை என்கிறார்கள். இன்ன வேளையில்தான் ஜபம் பண்ணலாம், இன்ன வேளையில் கூடாது, வாரத்தில் இந்த நாளில் கூடாது,
தூபம் காட்ட வேண்டும், பலி போட வேண்டும் என்று ஒவ்வொரு மந்திரத்துக்கும் ஒவ்வொரு விதி இருக்கிறது. விதி தப்பினால் பலனில்லாமல் போய்விடுகிறது என்கிறார்கள். கிரகண காலத்தில் ஜபித்தால் நல்ல வீரியம் சித்திக்கிறது என்கிறார்கள். இவ்விதமாக மந்திரம் பலன் தருவதற்கும் ஒரு வேத வித்து ஆத்மசுத்தி பெறுவதற்கும் ஆதாரமான விஷயங்கள் அத்தனையும் ஒரு சாக்கைக்குள் வந்துவிடும்படியாக வைத்திருக்கிறது. ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர. பெரியவாசரணம். இந்நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி நாளை மாலை இதே நேரத்தில் ஒளிபரப்பாகும். பெரியவாசரணம். பெரியவாசரணம் பெரியவா வானொலியில் நேயர்கள் அடுத்து கேட்க இருப்பது திரு கவிக்கண்ணன் அவர்களின் ஆன்மீக உரை. பெரியவாசரணம். ராம் ராம், ஸ்ரீ குருப்பியோ நம. ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர. பெரியவா வானொலி நேயர்கள் அனைவருக்கும், மகா பெரியவாவுடைய பக்தர்கள் அனைவருக்கும் அடியேன் கவிக்கண்ணனின் அன்பு கலந்த நல்வாழ்த்துக்கள். ராம் ராம், ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர, ஸ்ரீ குருப்பியோ நம. இன்று திருக்கடவுரில் திருமேச்சூர் பகுதி 62 பார்க்கிறோம். முதல்ல நம்ம முந்தின செஷன்ல எடுத்துட்ட அந்த பாடலை கொஞ்சம் ஞாபகப்படுத்திட்டு இன்னைக்கு 98வது பாடலுக்கு நம்ம போகலாம். யாரெல்லாம் அம்பாளை வணங்கி அவருடைய அருளுக்கு பாத்திரமானார்கள்னு ஒரு லிஸ்டே கொடுத்துட்டார். ஏன்னோ நீ மாத்திரம் வந்து பூஜை பண்ற, ஆராதனை பண்ற அப்படின்லாம் நினைச்சுக்காதப்பா. நீ அவளுக்கு பூஜை பண்ணாலும் பண்ணாட்டாலும் தொழுதாலும் தொழாவிட்டாலும் அவளுக்கு ஆக வேண்டியது ஒன்றும் கிடையாது, உனக்கு தான் அவளுடைய அருங்கிரகம் தேவை, அருள் தேவை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த 97வது பாடல்ல யாரெல்லாம் அம்பாளை வணங்குறான்னு ஒரு லிஸ்டே கொடுத்தார். யார் யாரு அப்படின்னா, ஆதித்தன், அம்புலி, அங்கி, குபேரன், அமரர்தம்கோன், போதியர் பிரமன், புராரி, முராரி, பொதியமுனி, காதி பொறுப்படை கந்தன், கணபதி, காமன் முதல் சாதித்த புண்ணியர் எண்ணிலர் போற்றுவர் தையலையே. அந்த தாயாகிய அன்னையே இத்தனை பேரும் வழிபடுறான்னு ஒரு லிஸ்ட் கொடுத்தாரு. யார் யாரு? சூரியன், சந்திரன், அக்னி, குபேரன், தேவேந்திரனான தேவர்கள் தலைவன், தாமரை மலர்களை வீற்றிருக்கக்கூடிய பிரம்மன், திரிபுரங்களை எரித்த சிவபெருமான், முரணை அழித்த திருமால், புதிய மலையிலே தபம் செய்யக்கூடிய அகத்திய மாமுனிவர், அதோட மத்திரம் இல்லாத பகைவர்களை எல்லாம் மோதி அந்த படைகளை எல்லாம் அழித்து வெற்றி பெறும் அந்த வேலாயத்தை உடைய அந்த முருகப்பெருமான், விநாயக கடவுள், மன்மதன், இத்தனை பேரும் ஒரு பெரிய சாதனையா அம்பாளுடைய புண்ணியவான்களாக இருந்து அம்பாளை தொழுது வணங்கி அவருடைய அருளுக்கு பாத்திரம் வாங்கினாங்க. இது மாத்திரம் இல்ல, இன்னும் எண்ணிலர் போற்று, இதையும் தவிர இன்னும் நிறைய பேர்லாம் இருக்கா, அவெல்லாம் கூட போற்றுகிறார்கள்னு சொன்னார். அதுல நிறைய நம்ம நாமாவளிலாம் கூட நம்ம பார்த்தோம். என்னென்ன நாமாவளி பார்த்தோம்? திருஜகத் பந்தியா, பானுமண்டல மத்தியஸ்தா, சந்திரமண்டல மத்தியகா, சந்திர வித்யா, வன்னிமண்டல வாசினி, ராஜராஜார்ச்சிதா, ராஜ ராஜேஸ்வரி, பிரம்மோபேந்திர மகேந்திராதி தேவ சம்ஸ்துத வைபவா, ஹரி பிரம்மேந்திர சேவிதா, கமலாட்ச நிஷேவிதா, அப்புறம் வந்து மகாபைரவ பூஜிதா, தாபசாராத்யா, தாபசாராத்யா, குமார கணநாதாம்பா, காம பூஜிதா, காம சேவிதா, லோபாமுதார்ச்சிதா, மனு வித்யா, கந்தர்வ சேவிதா, தேவர்ஷிகண சங்காத ஸ்தூய மானாத்ம வைபவா, புதார்ச்சிதா, த்விஜபிருந்த நிஷேவிதா, சகலாகம சந்தோக சுக்தி சம்புட முக்திகா, சிஷ்ட பூஜிதா, சிஷ்டேஷா, புலோமஜார்ச்சிதா, ரம்பாதி வந்திதா, மகா சதுஷ்டி கோட்டி யோகினிகண சேவிதா, பாலா, இப்படி கிட்டத்தட்ட 27 நாமாவளிகளை நம்ம இந்த பாடல நம்ம பார்த்தோம். அது அத்தனையும் வந்து நேராகவோ இல்லை அதனுடைய பொருள் படும்படியாகவோ பொருள் விளங்கும்படியாகவோ நமக்கு அந்த பாடல்ல சொன்னார். இப்ப அடுத்த பாடல் என்ன அப்படின்னு பார்த்தா 98வது பாடல்ல ரொம்ப சாதாரணமா அந்த பாட்டை முடிச்சுட்டார். அதுல ஒன்னும் பெரிய இது இல்ல, ஒரு ஒரு கிண்டாலா அந்த பாட்டை பாடி முடிக்கிறார். அது ஒரு நையாண்டி பண்றதுன்னு சொல்லுவா இல்லையா, அதுதான் பண்றார். அம்பாளை பார்த்து கேக்குறார், அம்மா தாயே ஆரம்பிச்சு தை பந்து
நில் அடித்தாமரை சூடிய சங்கரக்கு கை வந்த தீயும் தலை வந்த ஆறும் கரந்ததெங்கே மெய் வந்த நெஞ்சிலல்லால் ஒரு காலும் விரகர் தங்கள் பொய் வந்த நெஞ்சில் புகழ் அறியாமட பூங்குயிலே பூங்குயிலே. அழகா ஸ்தோத்திரம் பண்ணி கடைசியில ஒரு கேள்வி கேட்டு ஒரு மாதிரி இக்கட்டான ஒரு கேள்வியை கேட்கிறார். தை வந்து நீ அடித்தாமரை சூடிய சங்கரர்க்கு கை வந்த தீயும் தலை வந்த ஆறும் கறந்தது எங்கே மெய் வந்த நெஞ்சில் அல்லால் ஒரு காலும் விரகர்தங்கள் பொய் வந்த நெஞ்சில் புகழ் அறியா மடப்பூங்குயிலேனர். மெய் வந்த நெஞ்சில் அல்லால் உண்மை நேர்மை சீலம் அப்படிங்கிற நல்ல குணங்களை நல்ல மனசாவாச்சாக்கரமான நல்ல சரித்திரங்களை உடையவர்கள் அப்படிப்பட்ட அடியார்களுடைய உள்ளங்களை அல்லாது ஒரு காலம் ஒரு காலத்துல கூட எப்பவுமே நினைச்சு கூட முன்னாடியும் கிடையாது இப்பவும் கிடையாது பின்னாடி வரப்போற காலத்திலும் கிடையாது ஒரு காலத்திலும் கிடையாது என்னது கிடையாது விரகர் தங்கள் விரகர்ன வஞ்சகர்கள் தீயவர்கள் தீய எண்ணம் உடையவர்கள் தீமையே நினைப்பவர்கள் தீமையே சொல்பவர்கள் தீமையே செய்பவர்கள் இப்படி எல்லாத்தையும் முக்கரணத்தினாலையும் வஞ்சகர்களாக தீயவர்களா இருக்காளே அவ பொய் வந்த நெஞ்சில் பொய் நிரம்பிய உள்ளம் மனசுல எப்ப பார்த்தாலும் பொய் தான் ஒரு பொய் சொன்னா அதை மறைக்கிறதுக்கு 9 பொய் உண்மையை சொல்லணும்னா நமக்கு ஞாபக சக்தியே தேவையில்லை ஏன்னா நடந்தது நமக்கு தெரியும் அதை தான் சொல்லிருக்கோம் பொய் சொல்லிட்டோம்னா யார் யார்கிட்ட என்ன பொய் சொன்னோம் நமக்கு ஞாபகம் வச்சுக்கிறது ரொம்ப கஷ்டம் ஞாபக மறதியும் வந்துட்டோம்னா மாட்டின்றுவோம் அதனால எப்பவும் உண்மையே பேசுறதுதான் எவ்வளவு கோட்டி கொடுத்தாலும் பொய் சொல்றது இல்ல உண்மையத்தான் சொல்றது அப்படின்னு நம்ம வச்சுட்டோம்னா அதோட சிறப்பே தனிதான் சின்ன குழந்தைகள் தான் அதனாலதான் கல்மஷமே இல்லாத குழந்தைகளா இருக்கும் அதுக்கு பொய்யே சொல்ல தெரியாது பொய்யும் சொல்லாது அது எப்ப பொய் சொல்ல ஆரம்பிக்கிறதோ அப்ப அதுக்கு பேச்சு வந்துடுத்தோம்னு அர்த்தம் பேச்சு வர வரைக்கும் அது பொய் சொல்லவே சொல்லாது பேச்சு வந்துடுத்தோம்னா அப்பதான் ஆரம்பிச்சு எல்லாம் ஏமாத்துறது பொய் பித்தலாட்டம்லாம் அதுக்கு வர ஆரம்பிக்கும் யாருக்கிட்ட இருந்து வருது இந்த பொய்யெல்லாம் பொய்யான குணங்கள்லாம் யார்கிட்ட இருந்தோம்னா அப்பா அம்மா கிட்ட இருந்தா வருது அவ சொல்றதெல்லாம் கேட்டு வச்சு ஓ நாம கூட அப்படி சொல்லலாம் போல் இருக்கு அப்பாவே சொல்லுவா இல்லையா அந்த மாமா வந்தாருன்னு இல்லன்னு சொல்லிடு அப்படின்னு சொல்லுவா இது உடனே ஓ அது பொய் தானே உண்மையிலேயே உள்ளே இருக்காரு அந்த மாமா வாசல வந்து கேட்பாரு உங்க அப்பா இருக்கா இல்லையே அப்படின்னு கேட்கும் சில ரொம்ப ஒரு இந்த தர்மிஷ்டனான ஒரு குழந்தையா இருந்ததுன்னா அப்பா நீ வந்து அவர் வந்தா இல்லன்னு சொல்ல சொன்னியா அவர் வந்திருக்காரு அப்படிங்கும் இது வந்து ஒரு கல்மஷம் இல்லாத குழந்தைகள் அந்த மாதிரி கூட சமயம் பண்ணிடும் அதனால குழந்தைகளுக்கு ஒப்பாக இருக்கக்கூடிய ஒரு பொய்யே சொல்ல மாட்டா பொய்யான காரியங்களில் ஈடுபட மாட்டா இந்த பொய் வந்த நெஞ்சில் இருக்க பொய் நிரம்பிய உள்ளங்கள் இருக்க அதுல புகழ் அறியா மடப்பூங்குயிலே புகழ் அறியான குடிகொள்ள கருதாத என்றென்றைக்கும் அவர்கள் மனதிலே நெருங்கக்கூடிய எண்ணமே இல்லாத மடப்பூங்குயிலேங்கிறார் மடப்பூங்குயிலன்னா இளமையும் அழகும் ஒருங்கே நிறைந்த குயில் போன்றவளே குயில் அழகா இருக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம் இங்க நின் அடித்தாமரை உன்னுடைய திருவடி கமலங்களை தை வந்து வருடி அப்படி அப்படி ஒரு மாறி காலம் அப்படி வருடுறாராம் சூடிய சங்கரருக்கு அந்த காலம் தடவி கொடுத்து தன்னோட தடையல் தலையெல்லாம் சூடிக்கிறாராம் அம்பாளுடைய பாதங்கள் வந்து கமல மலர் போல இருக்கு பாக்கிறதுக்கும் மலர் போல இருக்கு அப்படி வருடி கொடுத்தாலும் அது மெல்லிய தாமரை போல இருக்கு அதை வந்து அம்பாள் வந்து மஞ்சத்துல உட்கார்ந்துருக்கா தனிமேல அப்ப வந்து பரமேஸ்வரன் கீழே போய் தான் தரையில கீழே உட்கார்ந்துக்கிறாராம் உட்கார்ந்து அம்பாளுடைய அந்த வலது காலம் மடிச்சுருக்கால தன் தலையில வச்சு தடவிக்கிறாராம் அப்படி அம்பாளுக்கு ஒரு கூச்சம் வர மாதிரி பண்றான் அது வந்து ஊடல் அப்படின்னு சொல்லுவாது அப்படி உன்னை அடி திருவடி தாமரை அந்த தாமரை மலர்களை அழகாக வருடி சூடிய சங்கருக்கு தன் தலையில சூடி கொண்டாரே அந்த சங்கரர் அந்த சமயத்துல கை வந்த தீயும் தலை வந்தாரும் கறந்த இங்கே தை வந்த தீயும் பரமேஸ்வரனுடைய கையில ஒரு கையில மானும் ஒரு கையில மான் மானும் அக்னியும் இருக்குமா ஒரு கையில மான் இருக்கு இன்னொரு மழுன்னு ஒரு ஆயுதம் வச்சிருப்பார் இன்னொரு கையில நெருப்பு வச்சுட்டு இருப்பார் சடையில கங்கையை வச்சுட்டு இருப்பார் இப்போ சூடான அந்த அக்னி கையில வச்சுண்டு அதோட கூட அந்த சந்திரன் வேற இருக்கான் அவனும் சீதளமானவன் அவன் அம்பாள்கிட்டயும் இருக்கான் இவர் தலையில இருக்கான் ஆனா அந்த தலையில ஜடாமுடிக்குள்ள ஒளிஞ்சுட்டு இருக்கா கங்கை
கங்கை வந்து ஒரு சில பேர் இப்படி கூட சொல்லுவா, கங்கைக்கு வந்து சிவனே தான் பதி அப்படின்னு சொல்லுவாரு. அவன் தலையிலேயே உட்கார்ந்துருக்கா இல்லையா, அம்பாள் வந்து ஒரு பாதி உடம்புலயும் கங்கை ஒரு ஒரு தலையுள்ளயும் இருக்கா இல்லையா, கங்கையும் மங்கையையும் தன் உடலை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பரமேஸ்வரன் கூட சில பேர் காலமே போல ஒரு மாதிரி இருக்கவெல்லாம் பாடியிருக்கா. அப்பேற்பட்ட அந்த கங்கை இவர் இந்த மாதிரி அம்பாளுடைய தலையை தூக்கி தலையில வச்சுக்கும் போது எங்க போய் ஒளிச்சு வச்சார் இவர், கங்கையை ஒளிச்சு வச்சுட்டு வந்தாரா, அதோட கையில இருக்கக்கூடிய நெருப்பு இருக்கு, அந்த நெருப்பை எங்க வச்சுட்டு வந்தாரு, அம்பாளுக்கு சுடாதோ அந்த நெருப்பு, அவன் ஒடிய போயிடுவான். அதோட முன் பாடல சொன்னார் அக்னியே அம்பாளை வணங்குறான்னு. அப்பேற்பட்ட ஒரு நிலை இருக்கும்போது இவர் இங்க வந்து அம்பாள் கிட்ட வந்து உட்கார்ந்துட்டாருன்னா, அவளுடைய பாத கமலங்களை தன்னுடைய தலையில சுடி கொண்டாருன்னா, அங்க அக்னி இருப்பனோ ஓடி போயிட மாட்டானோ மறைஞ்சு போயிடுவானே. ஆனா இவர் கேட்கிறார் பார்த்தா அவருக்கு தெரியல, என்ன தெரியல, கங்கையும் காணும் அக்னியையும் காணும் ரெண்டுமே, இவர் கையில இருக்கிற நெருப்பையும் காணும், இவருடைய தலையில வச்சுட்டு ஒளிச்சு வச்சிருக்கிற ஜடாமுடிக்குள்ள இருக்கிற கங்கை அவளையும் காணும். அதான் மெதுவா கேக்குறாரு, இவா ரெண்டு பேரும் எங்கப்பா ஒளிச்சு வச்சுட்டு வந்தாரு இவர் அப்படின்னு அம்மாவே பார்த்து கேக்குறாரு. இது அவரை நேரம் கேட்கப்படாதோ, கேட்கல, கேட்காத என்ன பண்றாருனாக்க, அம்பாளையே பார்த்து, எம்மா இவர் வந்து உன் இப்படி வந்து உன்னுடைய பாதங்களை தலையில சூடி கொண்டாரு, அந்த சமயத்துல இந்த நெருப்பையும் கங்கையே எங்க ஒளிச்சு வச்சுட்டு வந்தார் அப்படின்னு இந்த பாடல்ல கேட்கிறார். ஒரு நையாண்டியா ஒரு கிண்டலா கேட்கக்கூடிய பாட்டல் இந்த பாட்டை. இன்னொரு வாட்டி நம்ம பார்த்துட்டு நிறைவு செய்யலாம். தைவந்து நின் அடித்தாமரை சூடிய சங்கரர்க்கு கைவந்த தீயும் தலை வந்த ஆறும் கறந்தது எங்கே, மெய்வந்த நெஞ்சில் அல்லால் ஒரு காலும் விறகல் தங்கள் பொய் வந்த நெஞ்சில் புகழ் அறியா மட பூங்குயிலே. உண்மையான உணர்வு பொருந்தி அன்பர்களுடைய மனதில அல்லாமல் வஞ்சவர்களுடைய பொய்யா நிறைந்த உள்ளத்துல ஒரு காலத்திலும் தங்க மாட்டாள் அம்பாள், உள்ள புகுந்து குடிகொள்ள மாட்டாள். அப்படி இளமையுடைய அந்த பூங்குயிலா இருக்கக்கூடிய தாயே அபிராமவல்லியே அன்னையே, உன்னுடைய பாத தாமரைகளை ஊடலின் போது உன்னுடைய கோபத்தை பொய்கோபத்தை தணிக்கும் பொருட்டு பாதங்களை வருடி அந்த தாமரை போன்ற அந்த அந்த பாதங்களை தன்னுடைய தலைக்கு அணியாக சூடிக்கொள்கிறார சங்கரர். அந்த சமயத்துல அவர் கையில இருந்த நெருப்பும் அவர் தலையில இருந்த உன்னுடைய சக்களத்தின்னு சொல்ற மூல தமிழ்லாம் வேடிக்கா, அது மாதிரி சக களத்தி சக்களத்தி, அதாவது களத்தி அப்படின்னு சொன்னா மனைவின்னு அர்த்தம், களத்திரன் களத்ரி அவளோட கூட இவருக்கு இவளையும் தலையில வச்சுருக்காரு, உடம்புல பாதிய அம்பாளை வச்சுட்டு தலையில கங்கையை வச்சுருக்கிறதுனால இவர் அந்த மாதிரி கேட்கிறார், கிண்டெல்லாம் கேட்கிறார். கள்ளம் கபடு சூடுவாதெல்லாம் தெரியாத குழந்தைகள்லாம் தன் தாய்கிட்ட ஒரு உரிமையோட கேட்கும் இல்லையா, அதனால எந்த குழந்தையும் அப்பாட்ட தைரியமா பேசாது. அதனால இவர் சிவன் கிட்ட கேட்கல, கேட்காத அம்பாளான அந்த அபிராமவல்லி கிட்ட கேட்கிறார், ஏம்மா இவர் எங்க ஒளிச்சு வச்சுட்டு வந்தார் கையில இருக்கிற நெருப்பையும் தலையில இருக்கிற கங்கையும் அப்படின்னு கேட்கிறார். நம்மளும் அப்பேற்பட்ட ஒரு சுவாதீனத்தோட அம்பாளை நம்மளும் நெருங்கி அம்பாளை ஸ்தோத்திரம் செய்து அபிராமி பட்டர் எழுதி கொடுத்த நமக்காக செய்து கொடுத்த அபிராமி இந்த அதில் உள்ள அத்தனை பாடல்களையும் தினமும் பாராயணம் செய்தோம்னா எப்படி அவ்வளவு நெருக்கமாக அபிராமவல்லியானவள் அபிராமி பட்டருக்கு அருள் செய்தாரோ அந்த மாதிரி நமக்கும் நீங்காத அருளை மழையாக பொழிவாள் என்று சொல்லி, ஜெய ஜெயசங்கர ஹர ஹர சங்கர ஸ்ரீ குருப்யோ நமஹ ராம் ராம். பிரிவா சரணம். இந்நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி நாளை மாலை இதே நேரத்தில் ஒளிபரப்பாகும். பிரிவா சரணம். பிரிவா சரணம் அடுத்த நிகழ்ச்சி மகா பெரிவா மகிமை உபன்யாசம். வழங்குபவர் பிரம்மஸ்ரீ கணேச சர்மா அவர்கள். அபார கருணா சிந்தும் ஞானதும் சாந்தரூபிணும் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். காஞ்சி மகாபிரிவா விசாகப்பட்டினத்தில் இருக்கிறதே மூணு நாள் வித்வத் சதஸ் நடந்தது. அந்த வித்வத் சதஸ்தில் புல்யம் உமாமகேஸ்வர சாஸ்திரிங்கிற ஒரு பக்தர் மகா பண்டிதர் பிரிவா மேலே 170 ஸ்லோகம் எழுதி பெரிவாளுக்கு அர்ப்பணம் பண்ணி பெரிவாளை பிரபு பிரபுன்னு கூப்பிட்டார். உருகுவர் அப்போ பெரிவா சொன்னால் என்னை பிரபுன்னு கூப்பிடலாமா, நான் ஒரு பிராமணன் ஒரு சன்னியாசி, இந்த பிரபுவுக்குண்டான லட்சணம் அடுத்தவாளை ரட்சிக்கிறதும் சிக்ஷிக்கிறதும், என்னால் ரட்சிக்கிறதுக்கும் சக்தி இல்லை சிக்ஷிக்கவும் சக்தி இல்லை, அப்படி ரட்சிக்கணும் அப்படின்னா சிக்ஷிக்கணும் அப்படின்னா மூணு விதத்தில் அவளுக்கு இருக்கணும். ஒன்று ஐஸ்வர்ய பலம் இருக்கணும், பணபலம் இருக்கணும், அதே மாதிரி சரீர பலம் இருக்கணும், படைபலம் இருக்கணும்.
இது இருக்கிறவன் தான் பிரபுவா இருக்க முடியும். அவன் தான் ரட்சணையோ சிக்ஷனையோ எதுவா இருந்தாலும் பண்ண முடியும். எனக்கு அது பொருந்தலையே, நீங்க இப்படி சொல்லலாமா அப்படிங்கிறது இவர் பின்னால் அதை வியாக்கியானம் பண்ணினர் அப்படிங்கிறத பாக்குறோம். அவர் என்ன சொன்னார் உமாமகேஸ்வர சாஷிகள், பெரியவா என்கிட்ட ஐஸ்வர்ய பலம் இல்லைங்கிறா, தேக பலம் இல்லைங்கிறா, படபலம் இல்லைங்கிறா, இது ராஜாக்கள்கிட்ட தான் இருக்குங்கிறா, ஆனால் பெரியவாள்கிட்ட இதெல்லாம் இருக்குங்கிறத எப்படி நான் இப்போ சொல்கிறேன் அப்படின்ட்டு அவர் சொன்னார். அவள் திருக்காலமும் சந்திரமௌலீஸ்வரர் ஆராதனை பண்ணுறதுனால அந்த நெக்குருகி உருகி உருகி அந்த பூஜை பண்ணுற அந்த உபாசனா பலத்தினால என்ன ஆறுதுன்னு, ஐஸ்வர்யம் நிறையா இருக்குது பெரியவாள்கிட்ட, அந்த ஈஸ்வர ஆராதனை பண்ணுறதுனால ஐஸ்வர்யம் இருக்குது. மடத்தில் பார்த்தா தெரியுறது இல்லைன்னு தானே ஒன்று உண்டா, சமிருத்தியாக இருக்குது. அதாவது ஐஸ்வர்யம் அப்படின்னா நாம் ஏதோ ரொம்ப மெட்டீரியலிஸ்டிக்காக அப்படியே பொண்ணும் பொருளும் வைரமும் வைடூருமா குமிஞ்சிருந்தாதானு இல்லை, என்னென்ன தேவையோ அப்படி இருக்குது. அவள்கிட்ட ஐஸ்வர்யமும் இருக்குது, அதே ஒரு சமயத்தில் இவ சந்நியாச லட்சணத்துக்கு ஏத்தாப்பில் என்ன தேவையோ அந்த அளவுக்கும் இருக்குது. இது ஒரு அபூர்வமான ஒரு விஷயம். இதெல்லாம் இந்த உமாமேஸ்வர சாஷிகள் விவரித்து சொன்னார். ஏன்னா இத்தனை பண்டிதாள்லாம் கூடியிருக்கா, நிறையா ஜனங்கள்லாம் உட்காந்துருக்கு, அப்போ பெரியவா பேசுகிறதே தான், பெரியவா சம்ஸ்கிருதம் தெலுங்கில் தான் பேசுகிற, இவரும் அதை அப்படியே தான் பேசினார். அதனால் பெரியவாளுக்கு இந்த சந்திரமௌலீஸ்வரர் ஆராதனம் பண்ணி நிறையா ஐஸ்வர்யம் இருக்குது. அதோட ஐஸ்வர்யம் இருந்துடுத்துனா நிறையா குமிஞ்சு கொடுத்துனா போருமா என்ன, மனசில் ஒரு திருப்தி ஏற்படணுமே, சாந்தி ஏற்படணுமே, அமைதி ஏற்படணுமே, சந்துஷ்டி ஏற்படணுமே, அது நிரம்பி இருக்கே. இப்படி நிரம்பி இருக்கிறதுனால தான் இந்த மடத்துக்கு யார் வந்தாலும் என்ன குறையோடு வந்தாலும் அவள் நிறவோடு போகிறதுக்கு காரணம் அவளோட இந்த ஐஸ்வர்ய பலம் தான் அப்படின்னு சொல்லி அவள் ஈஸ்வர ஆராதனை சந்திரமௌலீஸ்வர ஆராதனை பண்ணி நிறையா ஐஸ்வர்யம் இருக்குது. அதே மாதிரி சரீர பலம் அப்படின்னு சொன்னால் பெரியவா, இவா விரதம் உபவாசம் முதலான அனுஷ்டானங்கள்னால தபஸ்னால சரீரத்தை காயக்லேசம் பண்ணியிருக்கா. இந்த சரீர பலம், சரீர பலம்னா என்ன, 100 கிலோ 200 கிலோன்னு இப்படி தொந்தி இந்த பொய்மா இருக்கிறதா சரீர பலம், பெரிய பைல்வானா இருக்கிறதா பெரிய சரீர பலம், இல்லை அதுக்கும் மேலே என்ன, அந்த தேக பலம், அதை விட முக்கியமானது மனோபலம் ஆத்மபலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டுமே, சரீர பலமாக இருக்கட்டும் ஆத்மபலமாக இருக்கட்டும் மனோபலமாக இருக்கட்டும், எல்லாமே பெரியவாள்கிட்ட பூர்ணமாக நிரம்பியிருக்கு. எதனாலன்னு அவளோட தபஸ்னால, ஜபம் தபம் அனுஷ்டானம் விரதங்கள், அந்த சந்நியாசாசிரமத்தில் சொன்னது ஒரு நூல் பெசகாத அவள் அனுஷ்டானம் பண்ணுறது, அந்த யோக சக்தி அவளுக்கு சரீர பலங்கிறதுக்கு சாட்சி என்னென்ன, இந்த வயசுலையும் இப்படி கால்நடையாக நடந்து இப்படி ஆயிரக்கணக்கான கிலோமீட்டரில் காதங்காதமாக நடக்கிறாளே, இதெல்லாம் அவளுக்கு ஒரு சரீர பலம் இல்லாதவன் பண்ணக்கூடிய காரியமா? இவள் ஒன்று நினச்சின்னா சங்கல்ப மாத்திரத்தில் எல்லாம் எய்த்தாப்பில் பிரத்யட்சமாக வந்துடுதே, ஒரு ஆத்மபலம் மனோபலம் இல்லாதவாளால் பண்ணக்கூடிய காரியமா? அதனால் சரீர பலமாக இருக்கட்டும் ஆத்மபலமாக இருக்கட்டும் எல்லாத்துலேயும் பெரியவாளுக்கீடு பெரியவா தான், அது அவளோட தபஸ்னால பூர்ணமாக நிரம்பியிருக்கு. அதனால் இவளோட உபாசனையினால ஐஸ்வர்ய பலம் பூர்ணமாக இருக்குது, இவரோட ஜபதபாதி அனுஷ்டானங்கள்னால தபஸ்னால இந்த சரீர பலம் ஆத்மபலமும் நிரம்பி இருக்கு. மூணு பலத்தில் ரெண்டு பலத்தை சொல்லிட்டார். மூணாவது படைபலம் அப்படின்னு சொன்னால், படைபலம் ராஜாக்களுக்கு தான் இருக்கும், எனக்கு என்ன இருக்குன்னு கேட்குறா. பெரியவாளோட அந்த ரூபமே போரும், அந்த தேக காந்தியினாலேயே அவளோட கருணையினாலேயே அன்புனாலேயே லட்சக்கணக்கான ஜனங்களை தன் வசப்படுத்தி வச்சுருக்கா. பார்க்குற ஜனங்கள்லாம் பெரியவா பின்னால் போகிறது, பெரியவாள்கிட்ட பக்தி வருது, பெரியவா எதை சொன்னாலும் சாதிக்கிறதுக்கு ரெடியாக காத்துருக்கா. அப்படி ஒரு தொண்டர் படையன்னா வச்சுருக்கா பெரியவா, சிஷ்ய படையை வச்சுருக்கா. இதுதான் பெரியவாள்கிட்ட இருக்கிற பெரிய படைபலம் அப்படி இல்லாமல் சொல்லி, இந்த மூணு பலமும் இருக்குது, ஐஸ்வர்ய பலமும் இருக்குது, தேக பலமும் இருக்குது, படைபலமும் இருக்குது, தொண்டர் படையும் இருக்குது, இதுக்கும் எல்லாத்துக்கும் மேலே பிரத்யக்ஷமாக இந்த சக்கரவர்த்தின்னு சொல்கிறதுக்கு உண்டான லட்சணமாக சர்வேஸ்வரனான பரமேஸ்வரனான அந்த ஆதிசங்கரரே இந்த பூமியில் அவதாரம் பண்ணி தனக்குன்னு ஏற்படுத்தின இந்த சர்வஜ்ஞ பீடம் இருக்குது, காஞ்சி காமகோடி சர்வஜ்ஞ பீடம். அந்த சர்வஜ்ஞ பீடத்தில் 68வது பீடாதிபதியாக இவாளுக்கு சிம்மாசனத்தில் அபிஷேகமும் பண்ணியிருக்கு. அதனால் ஒரு சிம்மாசனாதிபதியாகவும் இருக்கா, சக்கரவர்த்தியாகவும் இருக்கா, சங்கரரோட பீடாதிபதியாகவும் இருக்கிறதுனால இதுவும் பொருந்திருக்கு. இப்படி நாளும் சேர்ந்திருக்கிற நீங்கள் தான் பிரபு அப்படின்னு சொல்கிறதுல எனக்கு ஒரு சந்தேகமும் இல்லை, எனக்கு இல்லை
இதோ எல்லாரும் கேட்டுருக்கா, உலகமே பார்த்துட்டு இருக்கு, பெரியவாளை பார்த்தா இதெல்லாம் நிரம்பி இருக்குன்னு நான் சொல்லணுங்கிறதுல எல்லாருமே சொல்லுவா. அதனால யாரும் பெரியவாளை பிரபுன்னு சொல்றதுக்கு ஒத்துருக்கும் ஒரு சம்சயமும் இருக்காது, ஒரு சந்தேகமும் இருக்காது அப்படின்னு எனக்கு தீர்மானம். அதனால பவானேவ பிரபு அப்படின்னு, நீங்க ஒருத்தரே தான் பிரபு, நீங்களே தான் பிரபு அப்படின்னு சொல்ல, ஆதிசங்கர பகவத்பாதால தோடகாச்சாரிய சொல்றதே என்ன பண்ண, பவையேவ பவான் நிதிமே நிதராம் அப்படிங்கிற, நீங்களே சாட்சாத் பரமேஸ்வரன் அப்படின்னு நான் தீர்மானமா நம்புறேன் அப்படின்னு சொல்றார் இல்லையா. இப்போ இந்த உமாமகேஸ்வர சாஸ்திரி பவையேவ பவானேவ பிரபு அப்படின்ற நீங்களே பிரபுன்னு சொல்லிட்டார். இப்போ இந்த பிரபு வேற இல்லை, தொடகாச்சாரியர் சொன்ன ஈஸ்வரன் வேற இல்லைங்கிறது பின்னாலேயே பெரிவா நிரூபணமும் பண்ண போறா. அந்த பிரபு தான் ஈஸ்வரன், ஈஸ்வரன் தான் பிரபுங்கிறதையும் சொல்ல போற. இப்படி உமாமகேஸ்வர சாஸ்திரி இப்படி வியாக்கியானம் பண்ண கேட்டிருந்த ஜனங்கள், இந்த வித்வான்கள்லாம் ஆஹா ஓஹோன்னு ஒரே கரகோஷம் போட்டு சந்தோஷப்பட்டு, ஆமாம் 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 பெரியவாதான் பிரபு, பெரியவாதான் பிரபுன்னு பெரியவா ஒன்றும் அமைதியாக பேசாத அப்படி மந்தஹாசத்தோட அதை அங்கீகரிச்சுன்னு உட்காண்டிருக்கா. வேடிக்கை, இது மாதிரி பெரியவா கலப்பி விடுவா, சும்மா இருக்கிறவாளையும் கலப்பி விட்டுட்டு அவர் பாட்டுக்கு பிரபு பிரபுன்னு சொல்லியிருந்தார். பெரியவா என்ன போய் பிரபுன்னு சொல்லலாமான்னு கேட்க போக பின்னால் எப்படி ஒரே ரத்தன குவியலாக வந்து விஷயம் விழுந்துட்டு பாருங்கோ. இது பண்டிதாளோட சதஸ் சொல்லியோ, வாக்கியார்த்த சதஸ் அப்படின்பா, ஒரு வார்த்தையை எடுத்துட்டு அதை போட்டு அக்கு வேற ஆணி வேறையா அலசி அதில் பூர்வபட்சம் சித்தாந்தம் அப்படின்லாம் சொல்றது உண்டு. இந்த பூர்வபட்சம் அப்படின்னா இந்த வார்த்தையை சொன்னாக்க இதுக்கு அர்த்தம் என்ன அப்படியா அப்படின்னு உடனே அப்ஜெக்ஷன் சொல்றது, ரைஸ் பண்றது. உடனே அந்த அப்ஜெக்ஷனுக்கெல்லாம் சமாதானம் சொல்லி இந்த வார்த்தை சொன்னது இது கரெக்டு தான் அப்படின்னு சித்தாந்தம் நிரூபணம் பண்றது. அது மாதிரிதான் இங்க ஒரு பெரிய வாக்கியார்த்த சதஸ் மாதிரி ஆகி அவர் பிரபுன்னு சொல்ல போக கடைசியில இந்த உமாமகேஸ்வர சாஸ்திரிகளே பவானேவ பிரபுன்னு சித்தாந்தமும் பண்ணிவிட்டார். இப்படி அவர் சொல்லி வச்சிருந்தார். இதை முடிச்சாரோ இல்லையோ, உடனே பெரியவா சொன்னா, நீங்க சொல்றேள், ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் பிரபுன்னா ரெண்டு பேர் தான் சொல்லலாம் அப்படின்னு. யாருன்னர், பரமேஸ்வரனி மகாவிஷ்ணுவை தான் சொல்லலாம் அப்படின்னு ஆரம்பிக்கிறா. இது ஒரு பெரிய உபன்யாசம் மாதிரியே ஆயிடுத்து பெரியவா அதுக்கப்புறம் பண்ணினது, ரொம்ப அபூர்வமா. தேவராஜன் அப்படிங்கிறோம், இந்திரன் அப்படிங்கிறோம், அந்த இந்திரன் கூட என்னை பார்த்தாக்க என்ன என்னோட பார்வையில் பிரபுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ரட்சணை சிக்ஷணை இதெல்லாம் உள்ளது, ஐஸ்வர்ய பலம் தேக பலம் படை பலம் உள்ளவன் தான் பிரபு அப்படின்னு இந்த லட்சணங்கள்லாம் சொன்னால் இந்திரனுக்கும் எல்லாம் அதெல்லாம் இருக்கு, இன்னும் ராஜாக்களுக்கெல்லாமும் அதெல்லாம் இருக்கலாம். ஆனால் அவளெல்லாம் கூட பூர்ணமான பிரபு, எப்பொழுதும் நிரந்தரமான பிரபுன்னு ஒத்துக்கிறதுக்கு முடியாது. ஏன்னா அவளுக்கெல்லாமும் பல சங்கடங்கள்லாம் வந்திருக்கு, அவளாலையும் தங்களையே காப்பாற்றிக்க முடியாதெல்லாம் சிரமப்படுறாப்பெல்லாம் சந்தர்ப்பங்கள்லாம் ஏற்பட்டிருக்கு. அதனால இந்திராதி தேவதைகளை கூட பிரபுன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி ராஜாக்களும் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு சமயம் இருக்கிறதே அவளுக்கு பிரமாதமாக எல்லாம் இதெல்லாம் இருக்கு, இன்னொரு சமயம் பார்த்தா எல்லாம் போய் அவ ஒரே ஓட்டாண்டியாக நிற்கிறா. இது மாதிரி பல ராஜாக்களை காமிக்கலாம் நம்ம புராண இதிகாசங்களே. நளன்னு ஒரு சக்கரவர்த்தி, ஹரிச்சந்திரன்கிற ராஜா, யுதிஷ்டிரன்கிற ராஜா, இவாள்லாம் பார்க்குறமே, இவாள்லாம் எப்பேற்பட்ட சக்கரவர்த்திகளாக இருந்தவா, அப்புறம் எப்பேற்பட்ட கஷ்ட தேசையெல்லாம் இருந்தா, அவளையே காப்பாற்றிக்க முடியாது இருந்தது, அப்படி இருந்தால் அப்புறம் அடுத்தவாளை எப்படி காப்பாற்ற முடியும். அதனால் அவளோட பிரபுத்துவம் அங்கே போயிடுறது. இதெல்லாம் பெரியவா சொல்கிறா. அதனால் அப்பேற்பட்ட ராஜாக்கள்லாம் கூட பர்மனெண்ட்டாக பிரபுன்னு சொல்ல முடியாத அளவுக்கு ஏத்த இறக்கல்லாம் இருக்குது. ஒன்று வேணால் சொல்லலாம், நளன் ஹரிச்சந்திரன் யுதிஷ்டிரெல்லாம் நம்ம உதாரணத்துக்கு காமிச்சா கூட அவளுக்கு சிரமதசைகள்லாம் வந்தால் கூட பகவான் கீதையில் சொன்னாப்புல, சுகமாக இருக்கட்டும் துக்கமாக இருக்கட்டும் எந்த சமயத்திலையும் மனசில் இருக்கிற அந்த சாந்தி குறையாத, அந்த தன்னம்பிக்கை இழக்காத, சாந்தமாக அமைதியாக ஆனந்தமாக இருந்திருக்கா, ஞானி இருப்பன்னு சொல்லுவார். அந்த விதத்தில் பார்த்தா வேணா இவாளை பிரபுன்னே சொல்லலாம். இருந்தால் கூட வெளிப்பார்வைக்கும் அவளுக்கும் சில கஷ்டங்கள்லாம் வந்திருக்கு. அதனால் அவளெல்லாமும் பிரபுன்னு பூர்ணமான பிரபுன்னு சொல்ல முடியாது. ஆனால் பூர்ணமான பிரபுன்னா பரமேஸ்வரனும் மகாவிஷ்ணுவை தான் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயும் இன்னும் டீப்பாக பார்த்தோம்னாக்க, இந்த புராணங்கள்லாம் ஆராய்ச்சி பண்ணே போனோம்னா பிரளயம் வருது, மகாப்பிரளயம். இந்த மகாப்பிரளயத்தில் ஈஸ்வரன் என்ன பண்ணுறாரு, இந்த சிருஷ்டி பீஜங்கள்லாம் ஒரு குடத்துக்குள்ளே கலசத்துக்குள்ளே போட்டு அதை மேரு சிகரத்தில் வைக்கிறார் அப்படின்னு நமக்கு புராணம் சொல்கிறது. அப்படி வைக்கிறதே அடுத்த சிருஷ்டிக்கு அந்த சிருஷ்டி பீஜத்தெல்லாம் அந்த குடத்துலேருந்து எடுத்து கொடுத்து தான் பிரம்மா சிருஷ்டி பண்ணணும். அப்படி மேறு பருவத்தில் வச்சுக்க அது பிரளயத்தில் வரத்தையும் முதந்துட்டே வருது.
அது விஷ்ணுவோட கிருபையினால தான் அவர் பரிபாலிச்சுன்னு அப்படியே கொண்டு வர்றார். அப்படி இருந்தா கூட இனிமே அடுத்த சிருஷ்டிக்கு வேணுங்கிற அந்த சிருஷ்டி விஜயத்தை அந்த குடத்திலேருந்து எடுக்கணும்னா அது யாரு பண்றான்னர், அது விஷ்ணு கூட பண்றது இல்லை, பரமேஸ்வரன் தான் பண்றார். இவர் தான் கிராத ரூபத்துல வந்து அதை பானமா போட்டு அந்த குடத்தை உடைச்சு அதுல உள்ள சிருஷ்டி பீஜங்கள்லாம் பிரம்மாவுக்கு எடுத்து கொடுத்து பண்றாரு அப்படின்லாம் புராணம் சொல்றது. அதனால இங்க பார்த்தா அந்த சிருஷ்டி பீஜத்தை எடுத்து கொடுக்கற சக்தி கூட ரட்சிக்கிற சக்தி கூட பரமேஸ்வரனுக்கு இருக்கு. இப்போ பார்த்தேன்னா அல்டிமேட்டா பார்த்தா சர்வேஸ்வரனான பிரபு மகாபிரபு அவர் ஒத்தர் தான், ஈஸ்வரன் ஒத்தர் தான். நமக்கு சாஸ்திர ரீதியாகவும் பார்த்தாலும் இந்த விஷ்ணு வேற இல்லை சிவன் வேற இல்லைன்னே சொல்றது. அதனால இந்த சிவன் விஷ்ணு ரெண்டு பிரபுங்கிறத விட இந்த ஹரியும் ஹரனும் சேர்ந்தது ஒன்னே ஒண்ணுதான், அந்த ஏக தத்துவம் பரமாத்மா தான் பிரபு பிரபுங்கிற வார்த்தைக்கு சர்வ லட்சணத்துக்கும் பொருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லி பெரியவா இத பூர்த்தி பண்றா. இப்படி பெரியவாளும் இந்த உமாமேஸ்வர சாஸ்திரி சொன்னதுக்கு அப்புறம் இந்த பெரியவா இதை தொடர்ந்து இப்படி உபன்யாசம் பண்ணோன்னு எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டு உருகி அவாவாளுக்கு தோணின விதத்தெல்லாம் ஆனந்தத்தை தெரிவிச்சுண்டு இப்போ சொன்னா அவர் பிரபுவோட லட்சணம் சொன்னார். உடனே பெரியவா அதுக்கு பின்னால தொடர்ந்து என்ன பண்ணார், இந்த பிரபுன்னு யாரால இருக்க முடியும்னா ஈஸ்வரனால தான் இருக்க முடியும்னு நிரூபணம் பண்ணிட்டா. அதுலேருந்து இன்னைக்கு நடந்த இந்த நிகழ்ச்சியிலேருந்து தெரியறது பிரபுவா இருக்கட்டும் அந்த பிரபுன்னு சொல்லக்கூடிய ஏகவஸ்துவான ஈஸ்வரனா இருக்கட்டும் ரெண்டும் ஒண்ணுதான் பெரியவாதான் அப்படின்னு நிரூபணம் ஆயிடுத்துன்னு எல்லாரும் சந்தோஷப்பட்டா. பிற்காலத்துல பார்த்தா பெரியவாளோட பக்தர்ல தலை சிறந்த பக்தரான பிரதோஷம் அங்கட்டராமின்னு சொல்லக்கூடிய பிரதோஷமாமா பெரியவாளை எப்ப பார்த்தாலும் மகாபிரபு மகாபிரபு வெறும் பிரபு கூட இல்லை மகாபிரபு அப்படிம்பா. மகாபிரபு மகாபிரபு கைலாசபதே பரமேஸ்வர நீலகண்டம் சதாசிவம் அப்படின்னு வாய் ஒயாத கூப்பிடுவா மகாபிரபு மகாபிரபு மகாபிரபுன்னு. அந்த பிரபுவா இருக்கட்டும் ஈஸ்வரனா இருக்கட்டும் ரெண்டும் சேர்ந்து ஒன்னா இருக்கிற அந்த பிரம்ம வஸ்து தான் சாட்சாத் பெரியவா அப்படிங்கிறது நமக்கு இந்த நிகழ்ச்சி மூலியமா நிரூபணமாருது. இப்படி விசாகப்பட்டினத்துல இது மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க இது மாதிரி பல வித்வான்கள் பல சந்தர்ப்பத்தில் வந்து பல அபூர்வ நிகழ்ச்சிகள்லாம் நடந்திருக்கு. அப்படி பெரியவா என்ன பண்ணா தொடர்ந்து தன்னோட யாத்திரையை விசாகப்பட்டினத்திலேருந்து சிம்மாச்சலத்துக்கு போறா. சிம்மாச்சலத்துல நரசிம்மர் அவரை தரிசனம் பண்ணிட்டா. அங்கேருந்து அனகாபள்ளி தூணி சாமல்கோட் காக்கிநாடா நெடுதவோல் முதலான ஊருக்கெல்லாம் யாத்திரை பண்ணிட்டு சிவராத்திரிக்கு ஏலூருக்கு வந்தா. இந்த ஏலூர்ல சிவராத்திரி ரொம்ப விமரிசையா நடந்தது, ரொம்ப முக்கியமான காலம் சிவராத்திரி. அதை ஏலூர்ல இருந்தா அதை முடிச்சுட்டு விஜயவாடாவுக்கு வந்தா பெரியவா. விஜயவாடாலேருந்து குண்டூர் வந்தா. குண்டூர்ல அங்க ஒரு சிருங்கேரி மடம் இருக்கு. அந்த சிருங்கேரி மடத்துல ஒரு சிவன் கோவிலும் இருக்கு. முன்னமே பார்த்தோம் அந்த குண்டூர்ல இருக்கிறது சிருங்கேரி மடம் இருக்கு. அந்த சிருங்கேரி மடத்துல சிவனோட சிவாலயம் இருக்கு, சாரதாம்பாலயம் இருக்கு. அது பெரியவா போய் அங்கெல்லாம் தரிசனம் பண்ணினா அங்க தங்கி பூஜை எல்லாம் பண்ணா எல்லாம் பார்த்தோம். இப்ப திரும்பி குண்டூருக்கு வந்திருக்கிறது அந்த சிருங்கேரி மடத்துல இருந்த அதிகாரிகள்லாம் வந்து என்ன பண்ணினா அந்த சிவாலயத்துல ஒரு நவகிரக பிரதிஷ்டை பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டு அதுக்கு ஏற்பாடுலாம் பண்ணி பெரியவா மகாபெரிவா புதுப்பிரிவா ஜெயேந்திர சரஸ்வாமி ரெண்டு பேரும் வந்திருக்கிறதுனால இவா ரெண்டு பேர் கையால வந்து இந்த நவகிரக பிரதிஷ்டை பண்ணி அனுகிரகம் பண்ணும் அப்படின்னு இந்த சிங்கேரி மட நிர்வாகிகளும் பிரார்த்தனை பண்ண பெரியவாளும் புதுப்பிரிவாளும் போய் 1969 பிப்ரவரி மாசம் 24 இந்த குண்டூர் சிங்கேரி மடத்துல சிவாலயத்துல நவகிரக பிரதிஷ்டை பண்ணினா. அதை பண்ணிட்டு தென்னாலிங்கிற இடத்துக்கு வந்தா. தென்னாலிய யாத்திரையை முடிச்சுட்டு ஓங்கோலுக்கு வந்தா. ஓங்கோல்ல வசந்த நவராத்திரி, இந்த வசந்த நவராத்திரி ரொம்ப பிரபலமா ராமநவமி சமயத்துல வருது. ஓங்கோல்ல பண்ணினா இந்த ஓங்கோல்ல பண்ணிட்டு இருக்கிறதே வசந்த நவராத்திரி முடியறது பக்கத்துல 16 கிலோமீட்டர்ல ஒரு கடற்கரை, அதுக்கு வந்து கொத்தப்பட்டினம்னு பேரு. இந்த கொத்தப்பட்டினத்துக்கு பெரியவா போய் தரிசனம் பார்த்தா. இந்த சம போனா அங்க பேருக்கிறது ஒரு நூத்துக்கணக்கான அந்த மீனவர்கள் செம்படவர்கள்லாம் வந்து பெரியவாளை தரிசனம் பண்ணிண்டா. புதுப்பெரிவாளை தரிசனம் பண்ணிக்க அந்த கொத்தப்பட்டினத்துல பக்கத்துல பல இடங்களுக்கெல்லாம் விஜயம் பண்ணிட்டு ஓங்கோல்ல ஒரு எஜுர்வேத பாடசாலை, எஜுர்வேத ஸ்மார்த்த பிரயோக பாடசாலை, இதை ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமி கையால திறந்து வச்சர். இதெல்லாம் முடிச்சுண்டு பெரியவா தன்னோட யாத்திரையை தொடர்ந்துட்டு வரா. விஜயவாடாக்கு வரப்போறா. விஜயவாடால வந்து சங்கர மடத்தை பிரதிஷ்டை பண்றா. அந்த சங்கர மடத்தை பிரதிஷ்டை பண்ணிட்டு நெல்லூருக்கு விஜயம். நெல்லூர்ல வேணுகோபால சுவாமி கோவில்ல தங்கியிருந்தா. அங்க பூஜையெல்லாம் பண்ணிட்டு இந்த நெல்லூர்ல புதுசா ஒரு ராஜராஜேஸ்வரி கோவில்
நிர்மாணம் பண்ணணும் அப்படின்னு ஆரம்பித்து அதுக்கு பூமி பூஜை போடணும், அது பெரிவா வந்திருக்கா பெரிவா கையால் பண்ணணும்ங்க. பெரிவா புதுப்பெரிவா ஜெயேந்திர சுவாமிகள் ரெண்டு பேருமா சேர்ந்து இந்த ராஜராஜேஸ்வரி கோவிலுக்கு பூமி பூஜையெல்லாம் போட்டு இந்த கோவில் வரத்துக்கு அனுகிரகம் பண்ணினா. இப்படி இந்த யாத்திரையில் இருக்கிறது துவாதச ஜோதிர்லிங்க க்ஷேத்திரத்தில் ஒன்று. அதில் திரையம்பகம் அப்படின்னு ஒரு இடம், இந்த திரையம்பகம் அப்படின்னு மகாராஷ்டிரில் இருக்குது. அந்த மகாராஷ்டிராவில் நாசிக் அப்படிங்கிற இடம் இருக்குது. அந்த நாசிக்கில் தான் பஞ்சவடி அப்படின்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதுக்கு பக்கத்தில் கோதாவரி உற்பத்தி ஸ்தானம்லாம் இருக்குது, அதைத்தான் திரையம்பகம் அப்படின்னு சொல்கிறா. இந்த திரையம்பகம் துவாதச ஜோதிர்லிங்க க்ஷேத்திரத்தில் ஒன்று. அந்த இடத்துல ஒரு சங்கர மடம் கட்டணும் அப்படின்னு பெரியவா ஆசைப்பட்டா. அந்த அதுக்கு பல இடத்துல முயற்சி பண்ணிட்டு வரத்து அந்த மகாராஷ்டிர அரசாங்கமே இந்த திரையம்பகேஸ்வர கோவிலுக்கு பக்கத்திலே இடம் ஒதுக்கி கொடுக்க, அதில் 1969 மார்ச் மாதம் 19 பூமி பூஜை போட்டு ஆரம்பிக்கப்பட்டது. அங்கே சுவாமிநாத ஐயர் அப்படின்னு ஒரு பக்தர் இருந்தார், அவரோட முழு உழைப்பினால் இந்த திரையம்பகத்தில் துவாதச ஜோதிர்லிங்க க்ஷேத்திரமான ஒன்றில் சங்கரமடம் வந்தது. அந்த சங்கரமடத்தில் அதுக்கப்புறம் பின்னால் யாத்திரிகள்லாம் தங்கிறதுக்கு வசதியெல்லாம் பண்ணி கொடுத்து இன்னும் பல விசேஷமான இடங்கள்லாம் வரத்துக்கு இந்த சுவாமிநாதர் முதலான பக்தாள்லாம் காரணமாக இருந்தா. அந்த திரையம்பகத்தில் இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னா, இந்த காஞ்சி காமகோடி பீடத்தில் பூர்வாச்சாரியாளாக இருந்தவர் அவரோட சமாதி சித்திஸ்தலம் இந்த திரையம்பகத்தில் இருக்குது. அவளோட சமாதியும் அங்கே இருந்திருக்கு. 2500 வருஷத்தில் இருந்ததுனால பல ஆச்சாரியர்கள், 68 ஆச்சாரியர்கள் இருந்ததில் பல பேரோட கால அந்த கோளாறுனால நமக்கு பல சித்திஸ்தலம்லாம் அங்கே சித்தி ஆனான்னு மடத்து ரெக்கார்டில் இருக்குது. நமக்கு விஷயங்கள்லாம் தெரியறதே வழிய எக்ஸாக்ட் ஸ்பாட் தெரியல, ஏதோ சிலது தான் தெரியறது. இந்த திரையம்பகத்தில் ஒரு ஆச்சாரியர்கள் சித்தி ஆனான் இருக்குது. அதனால் இந்த காமகோடி பீடத்துக்கும் இந்த திரையம்பகத்துக்கும் ரொம்ப நெருங்கின தொடர்பு இருக்கிறதுனாலே அங்கே ஒரு சங்கர மடமானும் இருக்கணும் அப்படின்னு பெரிய ஆசைப்பட இந்த திரையம்பகத்தில் ஒரு சங்கரமடம் வரத்துக்கு காரணமாக இருந்தது. இப்படி பெரியவா யாத்திரை பல இடங்களில் பண்ணிட்டு வரத்தை நாம் பார்த்தோம். அந்த திரையம்பகத்தில் விட்டுட்டு வரத்தே அதெல்லாம் திரையம்பகத்துக்கு பெரியவா போகல, ஆனால் இங்கே ஆந்திராவில் யாத்திரையில் இருக்கிறதே தான் அங்கே பூமி பூஜை போடுறதுக்கு ஏற்பாடெல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணினான். பல இடங்களில் பெரியவா நேரம் போய் கலந்துக்கணுங்கிறது இல்லை, அவள் இருந்த இடத்துலேருந்தே சங்கல்பம் பண்ணாலே நேரம் வந்துடும். அப்படி யாத்திரையை தொடர்ந்து வரத்தே நெல்லூர் வந்தான்னு பார்த்தோம். நெல்லூரில் தான் வேணுகோபாலசுவாமி கோவிலில் இருந்தால் ராஜராஜேஸ்வராலயத்துக்கு பூமி பூஜையெல்லாம் போட்டு ஆரம்பிச்சுட்டு பெரியவா நெல்லூர்லேருந்து காளஹஸ்திக்கு வந்தா. காளஹஸ்தியில் பெரியவாளுக்கு ரொம்ப இஷ்டமான ஸ்தலம், முன்னுமே பார்த்துருக்கோம். தன்னோட யாத்திரையெல்லாம் எப்பப்பெல்லாம் போகலாமோ அந்த சமயத்தெலாம் காளஹஸ்திக்கு போய் அங்கே பெரியவா இருக்கிறது, அங்கே சாதுர்மாசமே பண்ணியிருக்கா அப்படின்லாம் பார்த்தோம். அப்படி காளஹஸ்தியில் யாத்திரையை முடிச்சுட்டு திருப்பதிக்கு வந்தா. திருப்பதியில் ரொம்ப கிராண்ட் ரிசப்ஷன், அந்த தேவஸ்தான அதிகாரிகள் இன்னும் அரசாங்க அதிகாரிகள் எல்லாரும் வந்து வரவேற்க பூர்ணகும்ப மரியாதையோட பெரியவாளுக்கு. அதுக்குன்னு ட்ரெடிஷனலாக காஞ்சி காமகோடி பீடாதிபதிகள் போனால் என்னென்ன மரியாதை பண்ணணும் அப்படின்னு சில சில க்ஷேத்திரங்கள்லாம் ஆதிசங்கர பகவத் பாதாள் காலத்திலேருந்து ஒரு சம்பிரதாயம் இருக்குது. அவள் பரம்பரையில் வந்து இந்த காஞ்சி காமகோடி பீடாதிபதிகளுக்கு சலுகைகள் ஸ்பெஷல் மரியாதையெல்லாம் உண்டு. அதில் திருப்பதி, ஸ்ரீரங்கம், திருவானைக்காவல், சிதம்பரம் இது மாதிரி பல இடங்கள்லாம் உண்டு. அந்த திருப்பதிக்கு வரத்து இந்த மரியாதைகள்லாம் வாழ்ச்சின்னு போனால் 1969 மே மாதம் 1 பெரியவா திருப்பதி விஜயம் பண்ணுறா. அதுக்கப்புறம் உடனே அன்னைக்கு சாயந்தரமே கிளம்பி படியேறி மலையேறி போய் தரிசனத்துக்கு போனான். திருமலையில் போய் பெருமாளை தரிசனம் பண்ண அந்த குலசேகர படியிலேருந்து அவளை அழிச்சுன்னு போய் மரியாதையோடு பெரியவா புதுப்பெரிவா இன்னும் எல்லாம் வந்த ஜனங்கள் எல்லாம் அழிச்சுன்னு போய் சுவாமிக்கு தரிசனம்லாம் பண்ணி வச்சு பெரியவா சாமரம் போடுறது. இது ஒரு விசேஷ மரியாதையில் அங்கே ஒன்றும் இந்த காஞ்சி காமகோடி பீடாதிபதிகள் போனாக்க சுவாமிக்கு சாமரம் போடணும் அப்படின்னு ஒரு சம்பிரதாயம். இந்த சாமரம்லாம் போட்டு உபச்சாரம் பண்ணு சுவாமிக்கு பட்டு பீதாம்பரம்லாம் பெரியவா எடுத்துன்னு வேண்டா காணிக்கையெல்லாம் கொடுக்க உண்டியில் காணிக்க போகிறது அப்படின்னு அங்கே ஒரு சம்பிரதாயம். அதெல்லாம் பண்ணிவிட்டு அதாவது எங்கே போனாலும் எந்தெந்த ஊரில் என்னென்ன சம்பிரதாயம் உண்டோ அதை எத்தனையும் பெரியவா பண்ணுவான். எல்லாம் பண்ணி சுவாமி தரிசனம் பண்ண அவள் அந்த அர்ச்சகர்கள்லாம் சேர்ந்துட்டு எல்லாரும் கோவில் நிர்வாகஸ்தெல்லாம் சேர்ந்து பெரியவாளுக்கு பிரசாதம்லாம் கொடுத்தா. எல்லா பிரசாதத்தையும் வாங்கிட்ட பெரியவா ஸ்ரீபாதரேணு எங்கன்னு கேட்டா. அது விட்டு போயிடுத்து போல இருக்குது. உடனே அந்த ஸ்ரீபாதரேணு பிரசாதம் கொடுக்க சுவாமியோட சேஷ வஸ்திரம்லாம் கொடுக்க ரெண்டு பெரியவாளும் வச்சுட்டு வழியில் வரத்தே
இந்த கியூவில் ஜனங்கள்லாம் தரிசனத்துக்கு இருக்குமே, இந்த கியூவில் பார்த்துருந்த ஜனங்கள்லாம் பெரியவாளையும் தரிசனம் பண்ணிட்டு எல்லாரும் இந்த நமஸ்காரம் பண்ணினா, காணிக்கையெல்லாம் போட்டால் எல்லாம் பண்ணினா, பெரியவா என்ன பண்ணினா, இப்படி இந்த கியூவில் இருந்த ஜனங்கள்லாம் பெரியவாளை பார்த்து வந்தனம் பண்ணி காணிக்கையெல்லாம் செலுத்தினோன்னு மடத்து மேனேஜர் சொன்னால், இப்போ சேர்ந்துருக்கிட்ட இத்தனை பணத்தையும் கொண்டு உள்ளுக்குள்ளே போய் பெருமாள் உண்டியில் போட்டுவான்னா. அதுக்கு பெரியவா சொல்கிறா, நாம் இந்த திருப்பதி மலையில் வந்து தங்கியிருக்கோம், நம்ம தங்கியிருக்கிற ஜாகையில் நம்ம மடம் சந்திரமௌலீஸ்வரர் இருக்கிற இடத்துல யாரானு வந்து நமக்கு காணிக்கை கொடுத்தா நம்ம வாங்கிக்கலாமே தவிர, வெளியில் வந்து எந்த காணிக்கையை யார் கொடுத்தாலும் அது பெருமாளுக்கு தான் சொந்தம், அவரோட ஐஸ்வர்யம் சொத்து. அதனால் இப்போ நம்ம வீதியில் வர்றது எதுவாக இருந்தாலும் பெருமாள்கிட்ட கொண்டு தான் போடணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தா. அது மாதிரி ஒரு தர்ம சூக்ஷ்மம் அப்படிமா, இது மாதிரி விஷயங்கள்லாம் பெரியவா யாத்திரையில் தெரிஞ்சுக்கலாம், பெரியவாளோட சரித்திரத்தில் தெரிஞ்சுக்கலாம். இப்படி திருப்பதியில் யாத்திரையில் இருக்கா, அப்புறம் இன்னும் தொடர்ந்து என்ன நடக்கிறதுங்கிறத நாம் பார்க்க போகிறோம். பெரியவா சரணம். இந்நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி நாளை மாலை இதே நேரத்தில் ஒளிபரப்பாகும். பெரியவா சரணம். பெரியவா சரணம் அடுத்த நிகழ்ச்சி திருவாசக இன்னிசை, வழங்குபவர் ஸ்ரீ சத்குருநாத தேசிகர் அவர்கள். பெரியவா சரணம். திருச்சிற்றம்பலம் நீத்தல் விண்ணப்பம். மாறுபட்டு அஞ்சு என்னை வஞ்சிப்ப யான் உன் மணிமலர்த்தாள் வேறுபட்டேனை விடுதி கண்டாய் வினையேன் மனத்தே ஊருமட்டே மன்னும் உத்தரகோசமங்கைக்கு அரசே நீருபட்டே ஒளிகாட்டும் பொன்மேனி நெடுந்தகையே நெடுந்தகை நீ என்னை ஆட்கொள்ளையான் ஐம்புலன்கள் கொண்டு விடுந்தகையேனை விடுதி கண்டாய் விரவார் வெறுவ அடுந்தகை வேல் வல்ல உத்தரகோசமங்கைக்கு அரசே கடுந்தகையேன் உண்ணும் தெண்ணீர் அமுதப்பெருங்கடலே கடலினுள் நாய் நக்கியாங்கு உன் கருணைக் கடலின் உள்ளம் விடலரியேனை விடுதி கண்டாய் விடலில் அடியார் உடல் இளமே மண்ணும் உத்தரகோசமங்கைக்கு அரசே மடலின் மட்டே மணியே அமுதே என் மதுவெள்ளமே வெள்ளத்துள் நாவற்றி ஆங்கு உன் அருள் பெற்று துன்பத்தினின்றும் வெள்ளக்கிலேனை விடுதி கண்டாய் விரும்பும் அடியார் உள்ளத்துள்ளாய் மன்னும் உத்தரகோசமங்கைக்கு அரசே கள்ளத்துளேர்க்கு அருளாய் களியாத களியனக்கே களிவந்த சிந்தையொடு உன் கடல் கண்டும் கலந்து அருள வெளிவந்திலேனை விடுதி கண்டாய் மெய்ச்சுடருக்கு எல்லாம் ஒளிவந்த பூங்கழல் உத்தரகோசமங்கைக்கு அரசே
எளிவந்த எந்தை பிரான் என்னை ஆளுடை என்னப்பனே. என்னை அப்பா அஞ்சல் என்பவர் இன்றி நின்று எய்த்து அலைந்தேன். மின்னை ஒப்பாய் விட்டுடுதி கண்டாய் உவமுக்கில் மெய்யே. உன்னை ஒப்பாய் மண்ணும் உத்தரகோசமங்கைக்கு அரசே. அன்னை ஒப்பாய் எனக்கு அத்தன் ஒப்பாய் என் அரும் பொருளே. பொருளே தமியேன் புகலிடமே நின் புகழ் இகழ்வார். பெருளே என்னை விட்டுடுதி கண்டாய் மெய்மையார். விழுங்கும் அருளே அணிபொழில் உத்தரகோச மங்கைக்கு அரசே. இருளே வெளியே இகபரமாகி இருந்தவனே. இருந்து என்னை ஆண்டுகொள் விற்றுக்கொள் ஒற்றிவை என்னின் அல்லால் விருந்தினேனை விடுதி கண்டாய் மிக்க நஞ்சு அமுதா அருந்தினே. மண்ணும் உத்தரகோசமங்கைக்கு அரசே. மருந்தினே பிறவி பிணிப்பட்டு மடங்கினர்க்கே. மடங்க என் வல்வினை காட்டு நின் மன்னருள் தீக்கொழுவும். விடங்க எந்தன்னை விடுதி கண்டாய் என் பிறவியை. வேரொடும் களைந்து ஆண்டுகொள் உத்தரகோசமங்கைக்கு அரசே. கொடுங்கர் இக்குன்றுரித்து அஞ்சுவித்தாய் வஞ்சி கும்பினையே. கொம்பரில்லா கொடிபோல் அலமந்தனன்
கோமளமே வெம்புகின்றேனை விடுதி கண்டாய் விண்ணறு நண்ணுகில்லா உம்பருள்ளாய் மண்ணும் உத்தரகோசமங்கைக்கு அரசே அம்பரமே நிலனே அனல் காலோடு அப்பானவனே திருச்சிற்றம்பலம். பெரியவா சரணம். இந்நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி நாளை மாலை இதே நேரத்தில் ஒளிபரப்பாகும். பெரியவா சரணம். பெரியவா சரணம். பெரியவா வானொலியின் இன்றைய நிகழ்ச்சிகளின் நிறைவாக திருப்பொன்னூசல் வழங்குபவர் சத்குருநாத தேசிகர் அவர்கள். பெரியவா சரணம். திருச்சிற்றம்பலம் திருப்பொன்னூசல் சீரார் பவளம் கால் முத்தம் கயிராக ஏறாரும் பொற்பலகை ஏறி இனிதமர்ந்து சீரார் பவளம் கால் முத்தங்கயிராக ஏறாரும் பொற்பலகை ஏறி இனிது அமர்ந்து நாராயணன் அறியான் நான் மலர்த்தாள் நாராயணன் அறியான் நான் மலர்த்தாள் நாயடியேற்கு ஊராகத்தந்தருளும் உத்தரகோசமங்கை ஆராமுதின் அருட்டாளினை பாடி உத்தரகோசமங்கை ஆராமுதில் அருள்தாளினை பாடி போரார் வேர்க்கண்மடவி பொன்னூசல் ஆடாமோ போரார் வேர்க்கண்மடவி பொன்னூசல் ஆடாமோ. திருச்சிற்றம்பலம். கஞ்சிவய காமாச்சி தங்குழங்காள் சங்கரரே கஞ்சிவய காமாச்சி தங்குழங்காள் சங்கரரே குரு சந்திரசேகரரே
பெரியவாசரணம் பெரியவா வானொலியின் மாலை நிகழ்ச்சிகள் இத்துடன் நிறைவடைகின்றன. எமது அடுத்த ஒளிபரப்பு நாளை காலை இந்திய நேரப்படி 6 மணிக்கு துவங்கும். பெரியவாசரணம்.